I'm Gopri Karnat. Today I'm talk about 45வது சென்னை புத்தக கண்காட்சி விழாவுக்கு நான் போயிருந்தேன். ஸோ இதுதான் என்னோடய முதல் வருஷம் நான் போயிருக்குது. ஸோ எனக்கு பெரிய ஒரு ட்ரீம் தான் அங்கே நான் போகிறது. ஆக்சுவலி அது இந்த வருஷம் சக்ஸஸ் ஆகிருக்கு. ஸோ இனிமேல் கண்டினியூஸாக நான் போகிறேன். அது வெரி எக்ஸைட்மெண்ட். நான் அங்கே போடணும்னு நினச்சது, அந்த சென்னை புத்தக கண்காட்சிக்கு நான் பயணம் செஞ்சது, அங்கே இருக்கிற புத்தகங்களை வாங்கினது, புத்தகங்களை பார்த்தது, அங்கே நான் எப்படி இருந்தேன்ற தருணம், நான் நிறைய பிரபலங்கள்லாம் சந்தித்தது. ஸோ இதெல்லாம் நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன் உங்களோட. அதுக்கு முன்னாடி திஸ் இஸ் மூமெண்ட், இட்ஸ் அ வெரி ஒண்டர்ஃபுல் மூமெண்ட். ஏன்னா இப்போ மணி 2:30, நான் டக்குன்னு எழுந்திரிச்சு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நைட்டில் வீடியோ போடுறது. ஸோ ஐ வெரி எக்ஸைட்டட். தெரில, அது சொல்லணும்னு தோணுச்சு. எல்லாமே வெந்நீர் இரவுகள் தான். ஆக்சுவலி எனக்கு 1.5 days நான் ட்ராவலிங் பண்ணேன். 1.5 days ட்ராவலிங் பண்ணேன். அதில் இங்கேருந்து ட்ரெயினில் போகும்போதே வெரி வெரி இரிட்டேட்டிங். பிகாஸ் யார் கையிலையுமே புத்தகங்கள் இல்லை, எல்லாமே மொபைல் யூஸ் பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு அந்த ட்ராவலிங் ஸோ அந்த இயற்கையோடு சேர்ந்துக்கிட்டு அது அவங்களால பயன்பட முடியல. தொடர்ந்து இந்த கான்வர்சேஷனு, அதுவும் உருப்படியான கான்வர்சேஷன் கிடையாது, எல்லாமே காசிப்பு. அதுவே பயங்கர டிக்கெட்டிங் ஆகிடுச்சு எனக்கு. அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு அங்கே போகிறதுக்கு கரெக்டாக ஒரு 2:30 ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் போயிட்டு சாப்பிட்டுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அந்த கண்காட்சிக்குள்ளே போகிறதுக்கு ஒரு 4 o'clock ஆகிடுச்சு. என்ட்ரி டிக்கெட் 10 rupees தான். அது இந்த வருஷம் ரொம்ப டிலே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் இது ரொம்ப நல்லதாக தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த லாக்டவுனு, கோவிட்டு, இந்த இதெல்லாம் தாண்டி இது பொங்கல் முடிஞ்சு வர்றது எல்லாமே நிறைய பேர் வருவாங்க. அந்த இதெல்லாம் இருந்துச்சு. அது ரொம்ப நல்ல விஷயமாக தான் பார்க்குறேன். இது தொடர்ந்து இந்த வருஷம் இந்த மந்தில் பர்டிகுலராக பிப்ரவரியில் வச்சா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய அந்த புத்தக கண்காட்சியில் மோஸ்ட்லி நான் நிறைய வீடியோஸ் நான் எடுத்துருக்க மாட்டேன். அதுக்கு ஒரு ஷேரிங் எடுக்கிறேன். பிகாஸ் எனக்கு ஒரு கோவிலுக்குள்ளே போகிறோம். அந்த ஒரு புத்தக கண்காட்சி, அது ஒரு கோவிலாக தான் நான் பார்க்குறேன். அது பெரிய ஒரு ஆத்மா. நம்ம அதுக்குள்ளே போனட்டுமே என் காதலிகளாம் பார்த்துட்டுமே புத்தகங்கள் அதெல்லாம் பார்த்துட்டுமே எனக்கு கண்ணு மறைச்சிருச்சு. ஸோ எனக்கு இந்த மொபைல் யூஸ் பண்ணுறது, இந்த ஃபோட்டோ எடுக்கிறது, அதுக்கப்புறம் இந்த வீடியோ எடுக்கிறது எல்லாத்தையுமே அப்படின்றதுலாம் ஐ டோன்ட் லைக். எனக்கு அதில் எதுவும் உடன்பாடு கிடையாது. அது நான் போன உடனே நான் என் கூட ஒருத்தவர் வந்திருந்தார், சினிமா நண்பர் மனோஜ்னு சொல்லிட்டு. அவர் தான் குறிப்பிட்ட வீடியோஸ்லாம் எடுத்திருப்பார், ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருப்பார். அவருக்கு ரொம்ப தேங்க்ஸ் மனோஜ். ஸோ நான் எதுவுமே பண்ணலை மோஸ்ட்லி. ஏன்னா எனக்கு அந்த புக்ஸை பார்க்குறதுக்கே எனக்கு டைம் இருந்துச்சு. நிறைய புக்ஸ் வாங்கியிருந்தேன். பார்த்து ஏமாந்த புக்ஸு, ஐயோ அது கிடைக்கலையே அப்படின்னு சொன்ன புக்ஸ் நிறையா இருந்துச்சு. அதெல்லாம் வாங்கியிருக்கேன். சினிமா ரிலேட்டடான புக்ஸ் நிறையா வாங்கியிருக்கேன். சினிமா ரிலேட்டடான புக்ஸ் வாங்கியிருக்கேன். அப்புறம் ஓஷோடைய புக்ஸ் வாங்கியிருக்கேன். முத்துக்குமார் புக்ஸ் வாங்கியிருக்கேன். சாருவேதா புக்ஸ் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் நிறையா ஹேத்தர்ஸ், புது ரைட்டர்ஸோட புக்ஸ் வாங்கியிருக்கேன். 60s 80s இருக்கிற புக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் தேடி பார்ப்பேன், அது கிடைக்காது, ஐயோ அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் அந்த சென்னை புத்தக கண்காட்சியில் பார்த்தீங்கன்னா எல்லா சம்மந்த புத்தகங்களுமே இருக்காங்க. நான் பார்த்தீங்கன்னா அந்த 60s இருக்கிற புக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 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 ஓரத்தில் அது கிடக்காது. அது பாட்டுக்கு அது எனக்கு பார்த்துட்டுமே இதாகிடுச்சு. ஆகா, இவ்வளோ நாளாக இதை தேடிட்டு இருந்தோம், இது என்ன இந்த மூலையில் கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்த புக்குமே உள்ள கொஞ்சம் நான் வாங்கிட்டேன். அது நான் ஃபஸ்ட்டு புக்ஸ் ஸ்டால் போனது பியூர் சினிமா தான் போனேன். சினிமா ரிலேட்டடான எல்லா புக்ஸும் வாங்கிட்டேன். சினிமா ரிலேட்டடான புக்ஸ் வாங்கிட்டேன். அப்புறம் நான் ரொம்ப என்னுடைய ஆசான் கிம்பிடுக்கோடைய புக்ஸ் பர்டிகுலராக அது கிடைக்கல எனக்கு. ஆனால் இங்கே புக் ஸ்டாலில் எல்லா புக்ஸும் வாங்கிட்டேன். அவரோட புக்ஸ் வாங்கியிருக்கேன். அப்புறம் சினிமா ரிலேட்டடான எல்லாம் மோஸ்ட்லி அதை நான் கலெக்ட் பண்ணிட்டேன், எல்லா புக்ஸ் வாங்கிட்டேன். அருண்மோ சாரை பார்த்தேன். அருண்மோ சார் ஐம் வெரி ஹாப்பி. ஸோ அவரை பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் பேசணும். அதுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னுடைய ஆசான், என்னுடைய ஆத்தர், என்னுடைய ரைட்டர், என்னோடய ஃபேவரட் யூஜஸ் ரைட்டர். நான் எப்பயுமே சொல்லுவேன், யூடியூப்பில் நான் வீடியோஸ் கூட நிறையா அப்லோட் பண்ணியிருக்கேன் அவரை பற்றி. சாரு நிவேதிதா சாரை பற்றி. அவர் தான் நான் அந்த மனுஷனை பார்த்துட்டுமே அவ்வளோதான் நான் இதாகிட்டேன். நான் பார்த்துட்டு போனட்டுமே காலில் விழுந்துட்டேன். அது விழுந்து அவர்கிட்ட ஒரு பிளெஸ்ஸிங் வாங்கினேன். அது என் வாழ்க்கைக்கான பிளெஸ்ஸிங் தான் நான் பார்க்குறேன். ரொம்ப பேசினார் என்கிட்ட. அதுக்கப்புறம் எனக்கு படப்படன்னு ஆகிடுச்சு. ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டேன். ரொம்ப ஓவராக அன்கான்ஷியஸ் லெவல் போய்ட்டுன்னு கூட சொல்லலாம். ஸோ அவர் தான். அப்புறம் அவரை பார்த்துட்டு அப்புறம் ட்ரான்ஸ்லேஷன் லாங்குவேஜ் புக்ஸ்ட்டு
காயத்ரி மேடம் பார்த்தேன். அவங்களுடைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா 1 வீக் ஆகோ தான் அவங்கள இப்படி ஒருத்தங்க இருக்காங்களா அப்படின்னு எனக்கு தெரியும். கட் பண்ணால் நேரில் பார்க்குறேன். ஸோ அவருக்கு சாரு சாருக்கு வந்து நான் வந்து ஒரு 5:30லேருந்து மேக்ஸிமம் ஒரு 4 ஹவர்ஸ் நாங்கள் அதே இடத்துல நாங்கள் நின்றுட்டு இருந்திருப்போம். காயத்ரி மேடம் வந்து சீக்கிரம் வாங்க, அவங்க பசங்க நிற்கிறாங்க எங்களையே சொன்னாங்க. ஆக்சுவலி இல்லைங்க, நான் வந்து அவருக்காண்டி வந்து நைட்டு இரவுகள் ஃபுல்லாக அதே இடத்துல கூட நின்று நான் காலையில் வந்து நம்ம மறுநாள் காலையில் அவர்கிட்ட பார்த்துட்டு கூட நான் போவேன். ஸோ அது நான் எனக்கு வரக்கூடாதுன்னு அவர் இருந்துச்சு. ஏன்னா அந்த மூமெண்ட் இருக்குல்ல, அந்த வெயிட் பண்ணி அந்த தருணம், ஒரு கலைஞனை ஒரு எழுத்தாளனை பார்க்குறதுக்கு அந்த தருணம் இருக்குல்ல, அது பெரிய ஒரு தருணம் தான். அது ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. பிரபலங்களை பார்த்தேன். அப்புறம் பொலிட்டீஷியன்ஸ் பிரபலங்கள்ஸ் நிறையா பேரை பார்த்தேன். நீலம் புத்தகம் நிலையத்துக்கு போனேன். அங்கே அம்பேத்கரோடைய புக்ஸாக இருக்கட்டும், பொலிட்டிக்கலான புக்ஸாக இருக்கட்டும், எல்லா புக்ஸுமே அங்கே இருந்துச்சு. அங்கே 2-3 புக்ஸ் வாங்கினேன். எப்போயுமே வந்து நான் சினிமா ரிலேட்டடான புக்ஸ் மட்டுமே என்னோடய டார்கெட்டாக இருக்கும். ஆனால் இந்த வாட்டி நான் வந்து என்னுடைய வாழ்க்கைக்கான புத்தகங்களையும் தேடி நான் வாங்கியிருக்கேன்றதில் ஐ வெரி வெரி ஹாப்பி. ஒரு ட்ராவலிங் அந்த 1.5 days வந்து அது பெரிய ஒரு ட்ராவலிங் தான். அது ஒரு பெரிய ஒரு வாழ்க்கைக்கான குறிப்புகள் தான் அந்த தருணங்கள்லாம். அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி தொடர்ந்து இந்த மாதிரி இந்த மாதிரி கண்காட்சிகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கணும். நிறைய மக்கள் வந்திருந்தாங்க, நிறைய பேர் வந்துக்கிட்டே இருந்தாங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து எல்லாமே வந்துட்டு இருந்தாங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு கண்காட்சியை தான் நான் பார்க்குறேன். தேங்க்யூ வெரி மச் கைஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். தேங்க்யூ வெரி மச். புக்ஸ் படிங்க. புக்ஸ் தான் நம்மளுடைய வாழ்க்கைக்கான தேடல் மட்டுமே. தேங்க்யூ வெரி மச்.